வணக்க மக்களை, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அருவி குப்பநாத்தம் அருவி. இந்த அருவி எங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுதாங்க குப்பநாத்தம் அருவி. குப்பநாத்தம் அருவி 1987 கட்டப்பட்டதுங்க. கிழக்கே ஜமுனாமுத்தரும் மேற்கே ஜவாது மலையும், இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் செய்யாற்றின் குறுக்கே கட்டப்பட்டது தாங்க இந்த குப்பநாத்தம் அணை. இந்த அணைக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க வந்த இந்த அருவி இருக்குது. இந்த குப்பநாத்தம் அருவிக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கல்லாத்தூர் ஸ்ரீ காளியம்மன் கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் நாம் போக போகிற அந்த அருவி இருக்குது. ஃபைனலாக நம்ம அருவிக்கு வந்துட்டுங்க. இந்த அருவியை நம்ம நேராக நின்று பார்க்கும்பொழுது இவ்வளோ அழகாக இருக்குது. இன்னமும் நம்ம அது பக்கத்தில் போய் பக்கவாட்டில் நின்று அந்த அருவி கொட்டுற அழகாக பார்க்கலாம். வாங்க.